ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ராயல் ஹெரிட்டேஜ் அந்த பாக்ஸில் நம்மளுக்கு என்னென்ன வந்திருக்கு அதை பற்றி தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்துடலாம், நம்ம வீட்டில் இருக்க கோழி போட்ட முட்டையில் மொத்தம் 4 கோழி குட்டி வந்திருக்கு. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது பண்ணுற சேட்டையெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. காலையிலே பார்க்கும் போது இது எவ்வளோ அழகாக இருக்குல்ல. வாங்க நம்ம இப்போ ரிவ்யூக்குள்ளே போகலாம். மொத்தம் இதில் 7 பொருட்கள் தந்திருந்தாங்க. அதான் நம்ம என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஏதோ பானிபூரி மாதிரி இருந்துச்சு. இதில் ஏதோ ஸ்டஃபிங் வச்ச மாதிரி, என்னென்னு தெரியல. அதுக்கப்புறமா ஒரு மிக்சர் பாக்கெட் தந்திருந்தாங்க, ரசகுல்லா டப்பா, அதுக்கப்புறம் மசால் காஜு அப்படின்னு ஒன்று தந்தாங்க, நார்மலான காஜு. இதுதான் என்னன்னே தெரியல. இது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது சோம்பப்படி ஒன்று தந்திருந்தாங்க. இந்த 7 பொருட்கள் தான்